நல்ல எப்படி தாங்க இருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சேனல் என் தேடிடும் தெளிவும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலே விலாக் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் ப்ரீவியஸ் இதில் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எங்கள் மாடு வந்து கன்று போட போகுதுன்னு சொல்லிட்டு கன்று போட்டுடுச்சு. அண்ட் நம்ம வீட்டு 2 குட்டியும் நிற்கிறாங்க பாருங்கள். காலை கன்று தான் போட்டிருக்கு. சீம்பாலும் கறந்து வச்சுருக்கோம். அப்படியே நம்ம இன்றைக்கி சீம்பால் அப்படியே வந்து காய்ச்சி ஃபஸ்ட்டு டே வந்து கறக்கிற சீம்பால் வந்து நம்ம வந்து சீம்பால் கேக் வந்து செய்யலாம். அடுத்தலாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நைட்லாம் பார்த்திங்கன்னா செம்ம மழை, நல்லா சூப்பராக காலையிலேயே அழகாக இருக்குது. அம்மா வந்து வெண்டைக்காய் பறிச்சு வர சொன்னாங்க, அதுக்கு தான் தோட்டத்துக்கு வந்தாச்சு. அப்படியே வெண்டைக்காய் பறிச்சுட்டு மதியத்துக்கு வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாம். சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்காக காலையிலே வந்துட்டு வெண்டைக்காய் பறிக்க கூப்பிட்றான். பார்த்தீங்கன்னா பைத்தங்காயும் நல்லா நமக்கு தட்டைக்காய் சொல்கிறோம் இல்லைங்களா, நல்லா அதுவுமே கொஞ்சம் இருக்குது. அதுவுமே நம்ம பறிச்சுட்டு போகலாம். நல்லா கொஞ்சம் காய் வந்து முத்தி இருக்குது, அதுவுமே பறித்து நம்ம வந்து அவிக்கலாம். பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் அவ்வளோ இடி மின்னல், அவ்வளோ மழை இருந்துச்சு. காய் நம்ம பறிச்சுட்டு அப்படியே போயிட்டு சீம்பால் வந்து காசலாம். சீம்பால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வெண்டைக்காய் பறிக்கிறதுக்கு என்ன அலப்பறை பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. பறிச்சிட்டியா? எத்தனை காய் பறிச்சிருக்கீங்க? 1 காய், 7 காய் பறிச்சிருக்கீங்களா? இன்னொன்று இருக்கா? பறிங்க. வெண்டைக்காய் பறிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 kg மேலே இருக்கும். அப்புறம் இந்த அளவுக்கு வந்து தட்டைக்காய் கிடச்சிருக்கு. சாம்பார் வைக்கிறதுக்கு அப்படியே மிளகாயெல்லாம் பறிச்சுட்டு போயிடலாம். காலைக்கு வந்து சாம்பார், அப்படியே மதியத்துக்கு வந்து வெண்டைக்காய் பொரியலும் சாம்பார் வச்சிடலாம். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு எல்லாமே கிடச்சிடுச்சு. போதுமா? பழம் அப்புறம் வந்து பறிச்சுக்கலாம். போதும். எல்லாத்தையும் பறிச்சு போட்டாச்சு. பறிச்சிட்டிங்களா? காமி, என்னென்ன பறிச்சிருக்கீங்க? இன்னும் ஒன்று இருக்கா? சரி பறிச்சுக்கோங்க. போதும். பாட்டி மாட்டை போய் கொடுங்க. தோசைக்கு காலையில் சாம்பார் தான் வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது போல் பச்சை மிளகாய் போட்டு நம்ம வச்சோம்னா தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் பொடி, பருப்பு, அவ்வளோதான். விசில் விட்டு அப்படியே நம்ம தாளிச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் தோசைக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீம்பாலும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கன்று போட்டதும் நமக்கு கிடைக்கிற பால் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இது செகண்ட் டே பால் தான். இப்போ நம்ம அது காய்ச்சோம்னா நல்லா பிரியாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். லெமன் பிசைஞ்சு விட்டோம்னா ஃபோக்கஸ் ஆகல. லெமன் பிசைஞ்சு விட்டோம்னா பிரியாக கிடைக்கும் இல்லைங்களா, அது போல் கிடைக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்டேன். அப்படியே நம்ம காய்ச்சிட்டு கொஞ்சமாக சுகர் போட்டு இது பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் வச்சுட்டு அப்படியே சீம்பாலும் நம்ம வந்து காய்ச்சிடலாம். காய்ச்சிட்டே இது மாதிரி கிண்டிகிட்டே இருங்க, இல்லைனா வந்து அடி பிடிச்சிடும். அப்படியே நம்ம கொஞ்சம் காய நமக்கு அந்த பிரியாக வரும். லாஸ்ட்டாக சுகர் சேர்த்துக்கோங்க, அதுக்கு முன்னவே சேர்க்காதீங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னது? நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விடுங்க. கொஞ்சம் ஹையாக வச்சிங்கன்னா வந்து தீஞ்சிடும் கீழே. கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. லாஸ்ட்டாக சுகர் சேர்த்து இது சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சீம்பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இப்படி சுகர் சேர்த்துட்டு இறக்கிடுது தான். நல்லா வேகணும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. பருப்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கடைஞ்சிட்டு தாளிச்சிட்டோம்னா சூப்பராக தோசை ஊற்றிட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டுடலாம். சீம்பாலும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். தாளிச்சிட்டு நம்ம தோசை ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. வடகம், 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேன். சூப்பராக தோசையே ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாம்பார் தோசை இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட். மதியத்துக்கு வந்துட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறோம். பட் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல, அம்மா தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பொரியல் மட்டும் வெண்டைக்காய் பிடிச்சி வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம்.